கடந்த செப்டம்பர் 2025 அக்டோபர் 2, 2025க்குள்ள 11 குழந்தைகள் இதே மாதிரியான சேம் பேட்டர்ன் பிரச்சனையாலேயே இறந்துருக்காங்க. ஸோ இதை அடுத்து தான் தமிழ்நாடு ட்ரக்ஸ் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இந்த கிட்னி ஃபெயிலியருக்கான பயாப்சி செக் பண்ணுறாங்க. இந்த கிட்னி பயாப்சி யாரோடது அப்படின்னு பார்க்கும்போது விகாஷ் யதுவன்ஷி அப்படிங்கிற ஒரு பையனோட பயாப்சி ரிப்போர்ட் தான். இந்த கிட்னி எதனால் ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு செக் பண்ணுவாங்கள்ல, ஸோ அதில் தான் தெரிஞ்சிருக்கு இந்த சிறுநீரகத்துக்கு போகிற குழாய்கள் எல்லாமே ரொம்பவுமே அஃபெக்ட் ஆகிருக்கு ஒரு மூலப்பொருளால் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இதை அடுத்து தான் இந்த தமிழ்நாடு ட்ரக்ஸ் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் செக் பண்ண அந்த சிறப்பில் இருக்கிற ஒரு விஷயமானது வெளியே வந்து எல்லோரையுமே மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.